வணக்கம். நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக மீண்டும் ஒரு முறை நம்ம சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நம்ம சிஎஸ்கே அணியின் 5வது ஐபிஎல் ஆட்டத்தை விளையாட போறாங்க. இப்படி இருக்க நம்ம சிஎஸ்கே அணியில ரொம்ப வருஷமா இருக்கிற ஹெட் கோச்சான ஸ்டீஃபன் ஃபிளமிங் இப்ப நம்ம எம்எஸ் தோனி அவரையே சில பிளேயர்கள் ஈஸியா ஏமாத்திடுறாங்க. அந்த வகையில இந்த பிளேயர் மட்டும் அடுத்த ஆட்டம் சிஎஸ்கே அணியில விளையாண்டார்னா நிச்சயமா நம்ம சிஎஸ்கே அணியின் வெற்றி வாய்ப்பு ரொம்பவே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப ஸ்டீஃபன் ஃபிளமிங் ஒரு பரபரப்பான தகவலை பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவர் வெளியிட்டிருக்காரு. சோ அதுல ஃபிளமிங் அவர் மெயினா குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோனி அவருக்கு யாராவது ஒரு பிளேயரை பிடிச்சு போயிட்டாலோ இல்ல அவர் மைண்ட்ல அதிகமான இடத்தை யாராவது பிளேயர் பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க தற்பொழுது ஃபார்ம்ல இல்லை அப்படின்னாலும் தோனி தொடர்ச்சியா அந்த பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் இப்ப சிஎஸ்கே அணியில நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸ்டீஃபன் ஃபிளமிங் குறிப்பிட்டிருக்காரு. சோ அந்த பிளேயர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்ல, தீக்ஷனா அவர்தான். சோ தீக்ஷனா பத்தியும் நம்ம தோனியை பத்தியும் ஃபிளமிங் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீக்ஷனா அவரு நல்ல சிறந்த பவுலர் தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்ல. ஆனா தற்போது ஃபுல்லா அவுட் ஆஃப் த ஃபார்ம்ல இருக்கிறாரு. கைக்கு வர கேட்சை கூட பிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ல இப்ப தீக்ஷனா இருக்காரு. அதனால ராஜஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்துல விளையாடுறப்பவே அவருக்கு சில ஆட்டங்கள் ஓய்வு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பிளேயிங் 11ல சேர்க்கலாம் அப்படின்னு நான் தோனி அவர்கிட்ட வலியுறுத்திருந்தேன். ஆனா தோனி அவருக்கு தீக்ஷனா அவருடைய போலிங் ரொம்பவே இம்ப்ரெசிவா இருந்திருக்கு. அதனால ராஜஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்துல தீக்ஷனா அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதே நம்பிக்கையில தான் ராயல் சேலஞ்ச் பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்திலையும் தீக்ஷனா அவருக்கு எம்எஸ் தோனி வாய்ப்பு கொடுத்தாரு. ஆனா தீக்ஷனா கேட்சுகளை தவற விட்டது மட்டும் இல்லாம அணிக்கு தேவையான போலிங்க அவர் வீசவே இல்ல. இப்படி இருக்க மீண்டும் சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல விளையாட போற ஆட்டத்துல தீக்ஷனா டீம் 11ல ஈடுபட்டார்னா கண்டிப்பா நம்ம சிஎஸ்கே அணியின் வெற்றி வாய்ப்பு ரொம்பவே பறிக்கப்படும் அப்படிங்கறத தோனிக்கு நான் ரொம்பவே வலியுறுத்தி சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஃபிளமிங் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் தோனி அவருக்கு ஒரு பிளேயர் மேல அதீத நம்பிக்கை வந்துடுச்சுன்னா கண்டிப்பா அந்த பிளேயர் திறமை வெளிப்படுற வரைக்கும் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுப்பாரு. சோ அந்த விஷயம் தான் இப்ப தீக்ஷனா அவர்கிட்டயும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில தோனி அவர் இதை விட்டு வெளியே வரணும், பிளேயர் தற்போது நல்ல ஃபார்ம்ல இருக்காங்களா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு பிளேயிங் 11 தோனி அவர் முடிவு பண்ணார்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்ப ஹெட் கோச் ஸ்டீஃபன் ஃபிளமிங் தீக்ஷனா தற்போது சுத்த ஃபார்ம்லயே அவர் கிடையாது, அவரை தொடர்ந்து அணியில தற்போது சேர்க்காம இருக்கிறது நல்லது. ஆனா எம்எஸ் தோனி அவரை மீண்டும் அணியில சேர்க்கிற மைண்ட் செட்ல தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை இன்னைக்கு ஸ்டீஃபன் ஃபிளமிங் சொல்லியிருக்காரு. சோ தீக்ஷனா தொடர்ந்து நம்ம சிஎஸ்கே அணியில விளையாடலாமா இல்ல ஃபிளமிங் அவர் சொல்ற மாதிரி அணியில இருந்து நீக்கி வைக்கலாமா, இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.